ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம நான்வெஜ்ல ஒரு தரமான சம்பவம் பண்ண போறோம். அதுக்கு நம்ம வந்த இடம் தான் பட்டினப்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட். உள்ள போய் பார்த்ததும் வஞ்சிரம், வவ்வா, சுறா, நண்டுன்னு எல்லாமே செம்ம ஃப்ரெஷ்ஷா வச்சிருந்தாங்க. ஆனா என் ஃபோக்கஸ் ஃபுல்லா இந்த எறா மேல மட்டும் தான் இருந்தது. ஏன்னா இந்த எறாவை வச்சு தான் இன்னைக்கு சம்பவம் பண்ண போறோம். எப்படியோ ரேட் பேசி 1 கிலோக்கு எறா வாங்கிட்டோம். எறா வாங்கின கையோடவே கிளீன் பண்ணவும் கொடுத்தாச்சு. கிளீன் பண்ணி முடிச்சதும் அந்த எறாவை பார்சல் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. எங்க அம்மா உடனே சிக்கனையும் பிரானையும் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கவுச்சி ஸ்மெல் போக வாஷ் பண்ணி எங்க கிட்ட மசாலா போட கொடுத்துட்டாங்க. நாங்களும் அதுல மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பர், சிக்கன் டிக்கா பவுடர்னு எல்லா பவுடரையும் அடுத்து இஞ்சி பூண்டு, லெமனு, ஆயில், உப்பு, தயிர்னு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். மசாலா ரெடி ஆனதும் ஒரு சிக்கன் லெக் எடுத்து மசாலா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த பிரானையும் அதே மசாலால போட்டு ஃபுல்லா பெரட்டி எடுத்துடணும். ஒரு 1/2 hour ஊற வச்சிட்டீங்கன்னா போதும், மசாலா கம்ப்ளீட்டா செட் ஆயிடும். கோல்லாம் போட்டு பார்பிக்யூ போடுற செட்டப்பும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பார்பிக்யூ செட்டை நாங்க அமேசான்ல இருந்து வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட 2-3 டைம்ஸ்க்கு மேல யூஸ் பண்ணிட்டோம். குவாலிட்டி செம்மையா இருக்கு. இதுல கொடுத்திருக்க ஸ்கியூவர்ஸ், பிரஷ் எல்லாம் இது செட்டாவே வந்துரும் உங்களுக்கு. நாங்க இன்னைக்கு பன்னீர், சிக்கன், ப்ரான்னு 3 ஐட்டத்தை இந்த பார்பிக்யூ செட்ல பண்ணோம். 3மே செம்ம சூப்பரா வந்தது. இந்த ஸ்கியூவர்ஸும் லெஸ் வெயிட்ன்றதுனால ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கு. நீங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதா இருந்தீங்கன்னா இந்த பார்பிக்யூ செட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இந்த சிக்கனும் ப்ரானும் வெந்த விதம் இருக்கே, பார்க்கவே செம்ம ஜூசியா இருக்கு. இந்த சப்பாத்தியோட சாப்பிடும் போது டேஸ்ட் வேற லெவலுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணி பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.